வெல்கம் டு வில்லேஜ் குக்கிங் ஸ்டைல். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஈஸி அண்ட் சிம்பிளாக செய்கிற டேஸ்டியான வெஜிடபிள் நூடுல்ஸ். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இங்கே நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய பெரிய பீசஸாக ஒரு 10-15 பீன்ஸ் வச்சுருக்கேன். ஒரு கேரட் வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயை 2 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சோயா சாஸ், கேப்சிகம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கேபேஜ் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் வச்சுருக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம நூடுல்ஸை ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு இங்கே நான் ஒரு கடாயில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி கொதிக்க விடுறேன். அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்து கொதிக்க விடணும். ஆயில் சேர்த்தா தான் நம்மளுக்கு ஒன்றோட ஒன்று நூடுல்ஸ் ஒட்டாது. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு அந்த தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் ஆயில் சேர்த்து விட்டுட்டு நூடுல்ஸ் போட்டு விட்டுருக்கேன். நூடுல்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு வேகணும். இப்போ பாருங்கள், வேக வச்சு எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கிறேன். அந்த நூடுல்ஸ் ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம மேலே பச்சை தண்ணி ஊற்றி விடணும். ஏன்னா இல்லைன்னா நம்மளுக்கு அந்த ஆவியில் அப்படியே டம்ப் போட்ட மாதிரி ஒன்றோட ஒன்று பிடிச்சிக்கும். அதனால் வேண்டி நம்ம பச்சை தண்ணி ஒரு 3-4 டம்ளர் அளவுக்கு அது உள்ளே ஊற்றி விட்டுடணும். அந்த நூடுல்ஸ் மேலே ஊற்றி விடணும். ஊற்றி விட்டுட்டு ஒரு கடாய் வச்சு ஆயில் சேர்த்து வெங்காயம் போடுறேன். வெங்காயம் போட்டு வதக்கணும். இப்போ நம்ம ஒரு காயை அதில் சேர்த்து விடணும். வெங்காயம் போட்டுட்டு பச்சை மிளகாய் போட்டு ஒரு வதக்கிட்டு பீன்ஸு கேரட் 2த்தையும் சேர்த்து விடுறேன். சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கணும். 30 செகண்ட்ஸ் அளவுக்கு வதக்கி விடணும். இந்த காய் வேகிறதுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிட்டுருக்கேன். டேஸ்ட்டுக்கும் காய் கொஞ்சம் வேகிறதுக்கும் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதில் வேறு சேர்க்குறோம் சால்ட்டு. கேப்சிகமும் கேபேஜும் சேர்த்து விடுறேன். இதையும் சேர்த்து வதக்கணும். கேப்சிகம் கேபேஜ் கொஞ்சம் சீக்கிரத்தில் வெந்துடும். அதனால் கடைசியாக சேர்க்குறேன். கேரட் பீன்ஸ் கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா, அதனால் முதல்ல சேர்த்து விட்டு வதக்கினேன். இப்போ இதை சேர்த்து வதக்கணும். வதக்கிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு மறுபடியும் வதக்கணும். 1 ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்து வச்சிருந்தீங்களா, அதை போட்டு வதக்கிறேன் பாருங்கள். இது போட்டு எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விடணும். வதக்கிட்டு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துட்டு சோயா சாஸ் 1 ஸ்பூன் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து விடுறேன். 1 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப்பும் 1 ஸ்பூன் சோயா சாஸ் எடுத்து வச்சோம். அதை நம்ம இதில் சேர்த்து வதக்கணும். இப்படி நம்ம வதக்கிறதுனாலே ஆல்மோஸ்ட் ஒரு 60% நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் வெந்துடும். இப்போ நூடுல்ஸை சேர்த்து விடுறேன் பாருங்கள். நூடுல்ஸை சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம நல்லா வதக்கி விடணும்.
அந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த நூடுல்ஸில் நல்லா கோட் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம பெரட்டி திருப்பி வதக்கி விடணும். அந்த நூடுல்ஸ் மேலே எல்லாம் நல்லா கோட் ஆகிற மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டு நல்லா வதக்கணும். இப்போ கொஞ்சம் மறுபடியும் சால்ட்டு சேர்க்குறேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸில் வந்து ஒரு 50% சால்ட்டு சேர்த்துட்டோம். இப்போ இந்த நூடுல்ஸ்க்கு தேவையான சால்ட்டு இதை சேர்க்கணும். இப்போ மிச்சம் வந்து அந்த சால்ட்டு சேர்த்து விட்டுட்டேன். உப்பு காரம் அவங்கவுங்க தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நம்மளுக்கு கரண்டியில் கலர்னால் வந்து ஒழுங்காக கலர முடியாது. அதனால் ஃபோர்க்கும் ஸ்பூனை வச்சு நான் கலரி விடுறேன். இது மாதிரி நம்ம எடுத்து கலரி விட்டோம்னா நல்லா ஃபைனாக எல்லா இடமும் மிக்ஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஈவனாக மிக்ஸ் ஆகுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் பெப்பர் மேலே தூவி விடணும். தூவி விட்டு ஒரு கிளறு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நமக்கு அருமையான வெஜிடபிள் நூடுல்ஸ் ரெடி. இந்த நூடுல்ஸ்க்கு நம்ம டொமேட்டோ கெட்சப்பும் க்ரீன் சில்லி சாஸும் வச்சு சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.